இன்றைக்கி நம்ம இப்போ என்ன வரைஞ்சிருக்கோன்னா தேனி வரைஞ்சிட்ருக்கோம். தேனி சிங்கிள் தேனி, அதுவும் பெருசாக வரைஞ்சிட்ருக்கோம். ஏன்னா சிங்கிள் தேனினா கொஞ்சம் பெருசாக வரைஞ்சால் தான் வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதே இப்போ ஒரு 50 தேனி நம்ம வரையணும்னா சின்னதாக நம்ம வரைஞ்சாக்க பார்க்க அழகாக இருக்கும். நம்ம இப்போ சிங்கிள் தேனியாக வரைகிறதுனால பெரிய தேனியாக வரைஞ்சால் தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அதை வரைஞ்சிட்ருக்கோம். தேனிக்கு எப்போயுமே 2 ரெக்கை இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். அதை வரைஞ்சிக்கிறோம். அதே மட்டும் எப்படின்னா மூக்கு நீட்டமாக வரும். ஏன்னா இந்த மூக்குலேருந்து தான் இது எடுக்கும், தேன் எடுக்கும்.